பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு ஒரு வீடியோவில் ஸ்லைம் கிட் வச்சு ஸ்லைம் செஞ்சுருந்தோம். அந்த ஸ்லைம் கிட் தேவையே இல்லை. நான் வந்துட்டு ரொம்ப ஏமாந்துட்டேன். நம்ம வந்துட்டு 18 ரூபாயிலே வந்துட்டு, அதாவது 18 rupeesலேயே நம்மளுடைய ஸ்லைமை வந்து முடிச்சிடலாம். எப்படின்னா, இந்த மாதிரி 2 பாட்டில் க்ளூனா இது வந்து 5 rupees 10 rupees. அதுக்கப்புறம் ஸ்லைமுக்கு மெயினான போரிக் ஆசிட். இந்த போரிக் ஆசிட் இருந்தால் தான் ஸ்லைம் செய்ய முடியும். நான் ஏரியல் அப்புறம் அந்த மாதிரி டிட்டர்ஜென்ட்டில், சோப் டிட்டர்ஜென்ட்லலாம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் அது வந்ததே இல்லை. நான் ட்ரை பண்ணி பார்த்ததுலையே இந்த போரிக் ஆசிட் போட்ட ஸ்லைம் தான் மட்டும்தான் வந்திருக்கு. இந்த போரிக் ஆசிட் வந்து எங்கேயுமே கிடைக்காதுன்ட்டு இல்லை. உங்கள் வீட்டு பக்கத்தில் மெடிக்கல் ஷாப் இருந்துச்சுன்னா நீங்கள் போரக்ஸ் பவுடர்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேக்கெட் தருவாங்க. இது வந்து 10 கிராமே வந்து 8 ரூபா தான். நான் ஆன்லைனில் பார்த்தா அது ரொம்ப விலை ஜாஸ்தி. இது வந்துட்டு ரொம்ப விலை அதிகம் அப்படின்ட்டு அதிலெல்லாம் போட்டுருந்துச்சு. ஆனால் அது நம்பி வாங்கிடாதீங்க. நீங்கள் 8 ரூபா கொடுத்தா உங்களுக்கு 10 கிராம் வருது. எனக்கு ஸ்லைம் செய்யறதுனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு தர 10 ரூபா 20 ரூபாயை நான் எப்பவுமே சேர்த்து வச்சு கொஞ்சம் பெரிய அமௌண்ட் ஆயிடுச்சுன்னா நான் கடைக்கு போய் நிறைய கம்மு, அப்புறம் இந்த போரக்ஸ் பவுடர், பெயிண்ட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நான் ஸ்லைம் செய்வேன். என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க, ஒரு ஈஸியாக ஸ்லைம் செய் அப்படின்னு. நான் அதனால தான் இன்னைக்கு வந்து ஈஸியாக ஒரு ஸ்லைம் சொல்லித்தர போகிறேன். வாங்க எப்படி ஸ்லைம்ஸ் ஈஸியாக செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம போரக்ஸ் பவுடர் கலக்கிறதுக்கு நம்ம நார்மல் தண்ணி யூஸ் பண்ணால் அது ஆக்டிவேட்டராக கன்வெர்ட் ஆகாது. அதுக்கு வந்து நான் ஒரு துளி வந்து வாட்டரை ஹீட் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். நான் போனதாட்டு ரொம்ப வாட்டர் சேர்த்தங்காட்டி ஸ்லைமே கரெக்டாக வரல. இந்த தாட்டு உஷாராக கம்மியாக எடுத்து வந்திருக்கேன். போரக்ஸ் பவுடர் கட் பண்ணலாம். பார்த்து கட் பண்ணிக்கோங்க, கண்ணில் பட்டுச்சுன்னா அவ்வளோதான். குழந்தைங்களாம் இந்த வீடியோ பார்க்குறாங்க நிறைய பேர். குட்டீஸ் நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மா அப்பாவோட ஹெல்ப் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா இந்த போரக்ஸ் பவுடரெல்லாம் ரொம்ப கண்ணிலையோ காதுலையோ பட்டால் வந்துட்டு ரொம்ப டேஞ்சர் ஆயிரும். அதனால எங்கள் அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது புருட்டாக தான் இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண சரியாயிடும். உங்ககிட்ட மிக்சர் இருந்தால் அதில் பண்ணுங்கள். பாட்டிலுக்குள்ளே ஊற்றி இங்கே ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து அப்போ ஆக்டிவேட்டர் இருக்குது. இதை இப்படி மூடிட்டு இப்படி ஷேக் பண்ணோம்னா அது வந்து கரைஞ்சி போயிடும்னு நினைக்கிறேன். நான் போனதாட்டம் அப்படி தான் பண்ணினேன். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. வந்துட்டு நம்ம ஆக்டிவேட்டர் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம டைரெக்டாக ஸ்லைம் செய்ய வேண்டியதான். ஸ்லைம் செய்யறதுக்கு நான் கம்மை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன் உள்ள. ஃபஸ்ட்டு நான் 2ஐயும் திறந்து வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ கம்மை மட்டும் ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா நம்ம கம்மை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுத்தது உங்களுக்கு பிடிச்ச கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வீடியோ எடுக்கிறதுனால வீடியோவுக்கு கலராக கொஞ்சம் பிரைட்டாக தெரியணுனால 2 டார்க் கலர்ஸ் எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கலர் தான் ஆட் பண்ண போகிறேன். வயலட் கலர். என்ன கலர்னே தெரியாது. ஸ்கூலுக்கு ஒரு வருஷமாக போகலாங்காட்டி கலரே மறந்து போச்சு. நான் பெயிண்ட் ஆட் பண்ணுறதுக்குனே ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். அதிலிருந்து எடுத்து இது பண்ணிக்கலாம், உள்ளே போட்டுக்கலாம். பெயிண்ட் இல்லாமல் வலிச்சு எடுத்தாச்சு. இனி வந்துட்டு நம்ம பெயிண்டோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கம்மோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாரி, மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்மளே ஹோம்மேடாக ஒரு போரக்ஸ் வாட்டர் செஞ்சு வச்சாலே ஆக்டிவேட்டர் வாட்டர், அதை வந்து கொஞ்சமாக சேர்க்கணும். டபக்குன்னு எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம்னா அப்புறம் போரக்ஸ் பவுடரும் வேஸ்ட் ஆயிரும். அப்புறமேல் இந்த ஸ்லைம் ஒரு மாதிரி தண்ணி ஆயிரும்.
இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். போட்டோன்னே ஸ்லைம் வர மாதிரி தெரியுது. நான் இன்னும் கொஞ்சம் போடணும், அப்போ தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும் போரக்ஸ் பவுடரை. இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணணும். ஆக்டிவேட்டர் இன்னும் கொஞ்சம் ஸ்பூனு நான் கலக்கவே முடியல, அவ்வளோ ஹார்டாக இருக்குது. மூணு ப்ரெஸ் விட்டுருக்கேன், எப்படி வரும்னு தெரியல. நல்லா வருங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஸ்லைம் வந்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்லைம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் கடை ஸ்லைம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு இன்னும் அதே ப்ரொசீஜர் போல். இங்கப்பா, எனக்கு வந்து இந்த ஸ்லைம் பிடிச்சிருக்கா இந்த ஸ்லைம் பிடிச்சிருக்கான்னு கேட்டால் எனக்கு இந்த ஸ்லைம் தான் பிடிச்சிருக்கு. எல்லாம் இப்படி வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது. இது ஒரு மாதிரி ஹார்ட் ஆயிடுச்சு அதுக்குள்ளேயே. ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்க, வாவ் சூப்பராக இருக்குது. ஆனால் எனக்கு இந்த ஸ்லைம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜெல்லி ஸ்லைம் மாதிரியே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், அதுவும் இல்லாமல் கிளிட்டர் வேறு போட்டிருக்கோமா, பார்க்க சூப்பராக இருக்குது. இதில் சவுண்டு அவ்வளோவா வரமாட்டேது ரெண்டுலேயுமே, இப்போ தான் வருது. எனக்கு வந்து வீட்டில் செய்கிறது ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் கடையில் வாங்கி காசு செலவு பண்ணாதீங்க. நான் வந்து நிறைய டைம் வாங்கியிருக்கேன். அது வந்துட்டு 70 ருபீஸு, 40 ருபீஸு, 30 ருபீஸ் அப்படி தான் வாங்கியிருக்கேன். இந்த 18 ரூபாயில் வேலையே முடிஞ்சதில்லை. இப்படி வந்துட்டு நீங்கள் 30, 40 அப்படி கொடுத்து வாங்குறதுக்கு நீங்கள் மெடிக்கல் ஷாப் இருந்தால் போரக்ஸ் பவுடர் ஒன்று வாங்கிட்டு 2 கம் வாங்கினீங்கன்னா வேலையே முடிஞ்சது. இந்த மாதிரி சூப்பராக ஸ்லைம் செஞ்சு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். கிட்ஸ் செய்கிறீங்கன்னா தயவு செஞ்சு வந்துட்டு இதை செஞ்சதோடனே கை நல்லா கழுவிடுங்க. வாயில் கீது வச்சிடாதீங்க, ரொம்ப டேஞ்சரஸ். இந்த 2 ஸ்லைமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க.